Like இந்த மெஷின் ஆபரேட் பண்றதுக்கு யாராவது இத பத்தி தெரிஞ்சவங்க ஸ்கில்ட் லேபர் தான் வேணுமா இல்ல யார் வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி யார் வேணாலும் பண்ணலாம். இப்போ நல்ல குக் ஆயின் இருக்கு, ஆனியன் பீன்ஸ் அந்த மாதிரி வந்து ஒண்ணு போட்டு வரலாம். ஸோ இந்த வீடியோல நம்ம பக்கத்துல இருக்கக்கூடிய ஆட்டோமேட்டிக் ஃப்ரைட் ரைஸ் நூடுல்ஸ் சைனீஸ் மேக்கிங் பண்ணக்கூடிய மெஷினை பத்தி நம்ம பார்க்க போறோம். டெஃபினட் எல்லாமே இது வந்து சர்வீஸ் பேஸ்ட் வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுனால எல்லாம் மெக்கானிக்கல் பேஸ்ட். 4 பேருக்கு ஒரு ஃப்ரைட் ரைஸ் இதில் மேக் பண்ணுறதுக்கு எவ்வளோ டைம் எடுத்துக்கும் சார்? ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் நல்லா 5 minutes ஆயிடுச்சு, நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பார்த்துருலாம். சர்வீஸ் வாரண்டி 1 year வாரண்டி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மிஷினோட காஸ்ட் என்ன வருது சார்? ஸோ தொழில்முனைவோர் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பிஸ்னஸ் தமிழா, நான் உங்கள் விக்னேஷ். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆட்டோமேட்டிக் ஃப்ரைட் ரைஸ் நூடுல்ஸ் சைனீஸ் மேக்கிங் பண்ணக்கூடிய மிஷினை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த மிஷினை பார்க்கறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் இருக்கக்கூடிய குக்மேட் அப்படிங்கிற கம்பெனிக்கு வந்திருக்கோம். ஸோ பேசிக்கலாக அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நிறையா இன்னோவேட்டிவான ஃபுட் பேஸ்டு மிஷினரிஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான கம்பெனி. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா குக்மேட்டில் வந்து குக் வாக் அப்படிங்கிற ஆட்டோமேட்டிக் ஃப்ரைட் ரைஸ் நூடுல்ஸ் அண்ட் சைனீஸ் மேக்கிங் மிஷினை வந்து இன்ட்ரடியூஸ் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ ஜென்ரலாக இந்த சைனீஸ் லைக் இந்த மாதிரி டிஷ்ஷஸ் எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணுறது ஒரு லேபர் டிபெண்டான ஒரு விஷயமா இருந்திருக்கும். அதாவது இந்த மாதிரி ஃப்ரைட் ரைஸ் போடுறதுக்கு, நூடுல்ஸ் போடுறதுக்கு, இந்த மஞ்சூரியன் இந்த மாதிரிலாம் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ்டர் இருப்பார். ஸோ அவர் இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கடையில் நல்லா பிஸ்னஸ் நடந்துட்டு இருக்கும். அவர் திடீர்னு லீவ் போட்டார் இல்லை அவர் நின்றுட்டாரு அப்படின்னா அந்த கடையில் வந்து அதை லைக் அதே டேஸ்ட் அதே ஃப்ளேவர் கொண்டு வரதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். அதனாலேயே நிறைய கடையில் வந்து அதை வந்து பண்ணாமே விட்டுருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டோமேட்டிக் ஃப்ரைட் ரைஸ் நூடுல்ஸ் மேக்கிங் மிஷின் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ கேஸ் இப்போ நம்ம கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா குக்மேட்டோடைய மேனேஜிங் டைரக்டர் மிஸ்டர் சுமன் சார் இருக்காரு. ஸோ ஆல்ரெடி நிறையா இன்னோவேட்டிவான மிஷின்ஸ் பற்றி உங்களோட கம்பெனிலேருந்து என்ன மாதிரி எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படி மாதிரி ரொம்ப டீட்டெயிலான வீடியோஸ் வந்து பார்த்துருந்தோம். ஸோ இப்போது இந்த மிஷின் பற்றி டீட்டெயிலாக சார்கிட்ட போய் தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். வணக்கம் சார். சார் குக்மேட், ஸோ கண்டிப்பாக நிறைய பேருக்கு குக்மேட் பற்றி தெரிஞ்சிருக்கும். பட் இருந்தாலும் ஃபர்ஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு குக்மேட் என்ன பண்ணுறீங்க அண்ட் யாருக்கான ஒரு கம்பெனியாக இருக்கும், யார் யாருக்கெல்லாம் என்ன மாதிரி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு? குக்மேட் பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் கிச்சன் எக்யூப்மெண்ட் மேனுஃபேக்சரிங் கம்பெனி. மெயினாக ஹோட்டல்ஸு, ரெசார்ட்ஸ், ஹாஸ்பிட்டல் கேன்டீன்ஸ், இண்டஸ்ட்ரியல் கேன்டீன்ஸ் எல்லாத்துக்கும் வந்து நாங்கள் ஸ்டாண்டர்டாக எக்யூப்மெண்ட்ஸ் வச்சுருக்கோம். ப்ளஸ் கஸ்டமைஸ்டாக அவங்களுக்கு சைட் லேஅவுட்டுக்கு ஏற்ற மாதிரி என்ன மெனு அதுக்கேற்ற மாதிரிலாம் வந்து டிஃப்ரெண்ட்டாக எலெக்ஷன், மேனுஃபேக்சரிங், இன்ஸ்டலேஷன் எல்லாம் நாங்கள் A to Z பார்த்து பண்ணிடணும். சூப்பர். ஸோ ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்கிறதுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கீங்க இல்லையா? சூப்பர். இவங்களோட லைக் முன்னாடி நான் நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன். அந்த வீடியோலாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே வந்து லிங்க் எல்லாமே கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ ரீசெண்டாக நீங்கள் யூடியூப்பில் நிறைய பக்கம் பார்த்துருக்கலாம். இந்த ஆட்டோமேட்டிக் ஃப்ரைட் ரைஸ் மேக்கிங் மிஷின் வந்து ரொம்ப ட்ரெண்டாக இருக்குது. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க வந்திருக்கோம். சார் இந்த மிஷின் குக் ஒர்க், ஸோ இது என்ன பண்ணும் அண்ட் எதுக்காக டிசைன் பண்ணீங்க, எப்படி இது ஒர்க் ஆகுது அப்படின்னு சார்? இப்போ மெயினாக பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து இந்த சைனீஸ் ஃப்ரைட் ரைஸு, அதுக்கப்புறம் ட்ரை கிரேவிஸ், இதுக்கெலாம் வந்து மோர் தென் மாஸ்டர் அண்ட் மேன் பவர் ரெண்டுமே வந்து கொஞ்சம் வந்து டிமாண்ட் இருந்துச்சு. ஸோ சம்டைம்ஸ் வந்து திடீர்னு வந்து அமௌண்ட் ஆஃப் பீப்புள் லைக் 6 பேர் 8 பிளேட்டு 10 பிளேட் அது அப்படின்னு பண்ணும்போது கணக்கு வந்து நிறைய பேருக்கு வந்து ப்ராப்பராக வந்து பண்ண வராது. ஸோ இதில் வந்து ஒரு ப்ராப்பர் கேல்குலேஷன் முதல்லயே ஒரு 2 தடவை பண்ணி பார்த்துட்டாங்கன்னா எல்லாமே வந்து ஒவ்வொரு கப்பு ML கிராம்ஸ் அந்த கணக்கில் வச்சுட்டாங்கன்னா ஸோ எல்லாமே வந்து தியரட்டிக்கலாக வந்து நோட் பண்ணி வச்சுக்கணும். ஸோ அந்த அப்ளை பண்ணோன்னா யார் வேணாலும் யார் போட்டாலும் அது யார் பண்ணோம். ஆமாம், நீங்கள் வந்து ரெசிபி மட்டும் எடுத்து வச்சிடணும். ஸோ இந்த கிராம்ஸுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக போட்டாங்கன்னா ஒரு 6 தட்டு 5 தட்டு 3 தட்டுக்கு ஃப்ரைட் ரைஸோ நூடுல்ஸோ பிளான் பண்ணி கிரேவி, மஞ்சூரியன் எல்லாமே பிளான் பண்ணலாம். இப்போ அந்த டேஸ்ட் அப்படிங்கிறது டேஸ்ட்டோ லைக் அந்த அளவுகள் தான் வந்து அந்த டேஸ்ட்டை வந்து டிட்டர்மைன் பண்ணது அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ இப்போ இதுக்கு லைக் இந்த மிஷின் ஆப்ரேட் பண்ணுறதுக்கு யாராவது இதை பற்றி தெரிஞ்சவங்க ஸ்கில்ட் லேபர் தான் வேணுமா இல்லை யார் வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி? யார் வேணாலும் பண்ணலாம். பேசிக் மேன் பவர் ஸ்டார்ட் பண்ணலாம். ஒன்றும் இல்லை, ரெசிபியை வந்து கரெக்டாக படிச்சுட்டு அதை அப்ளை பண்ண தெரிஞ்சிருக்கணும், அவ்வளோதான். ஸோ நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் எப்படி ஃப்ரைட் ரைஸ் வந்து மேக் ஆகுது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இதில் ஃப்ரைட் ரைஸை தாண்டி வேற என்னென்னலாம் சார் பண்ணலாம்? இதில் இதான் சார் நூடுல்ஸு, செமி கிரேவி ஐட்டம்ஸு, மஞ்சூரியன், ட்ரை ஐட்டம்ஸு இது எல்லாமே மிக்ஸ் பண்ணி பேசிக்காக ஹீட்டிங் அண்ட் இந்த மிக்சிங் ஆப்ரேஷன் வந்து அவங்க வேறு இதெல்லாம் வந்து ஸ்பெஷல் ஐட்டம்ஸ் ரெசிபிஸ் வச்சிருக்காங்களோ அது இம்ப்ளிமெண்ட் பண்ணி அவங்க அதை செமி கிரேவி டைப்பில் என்ன இருக்கோ எல்லாமே ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரைஸ் ஐட்டம்ஸ் வேறு தாளிக்கிற ஐட்டம்ஸ் ரைஸ் கூட பண்ணி இதை பார்க்கலாம். ஸோ அதாவது வெரைட்டி ரைஸ் கூட இதில் பண்ணலாம் தாராளமாக. ஸோ இது எனக்கு இப்போ நம்ம என்ன இதில் பண்ணி காமிக்க போகிறோம் சார்? நம்ம ஃப்ரைட் ரைஸ் ஃப்ரைட் ரைஸ் வந்து பண்ணி காமிச்சிடலாம். ஸோ இதில் ஃப்ரைட் ரைஸ் எப்படி மேக் பண்ணுறாங்க அப்படிங்கிற பற்றி பார்க்கலாம் வாங்க. ஸோ இப்போது குக் வாக்கில் வந்து எக் ஃப்ரைட் ரைஸ் பண்ண போகிறோம். ஃபார் 3 portion 3 பிளேட்ஸுக்கு வந்து இப்போ பிளான் பண்ண போகிறோம். டெம்பரேச்சர் கண்ட்ரோலர் வந்து கேஸ் NCV வந்து கொஞ்சம் ஆன் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு சிம்மில் வச்சுக்கலாம். ஆயில் போடுங்க ஃபஸ்ட்டு. ஸோ மைல்டான
ஸ்பீடில் வந்து ஃபஸ்ட் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இப்போ அடுத்தது கார்லிக்கு, அடுத்தது எக் போடுங்க. இப்போ நல்லா எக் குக் ஆகிட்டுருக்கு. இப்போ அடுத்தடுத்த ஆனியன், பீன்ஸு அந்த மாதிரி வந்து ஒன்று ஒன்று போட்டு வரலாம். கொஞ்சம் ஸ்பீடாக ஏற்றிக்கலாம். இப்போது அடுத்தது கேரட்டு, அடுத்தது பீன்ஸ் போட போகிறோம். ஸோ இப்போ தெரியுது, இப்போ நல்லா எக்லாம் நல்லா வந்து ப்ரௌன் ஆகிடுச்சு. அடுத்தது கேப்சிகம் ஆட் பண்ண போகிறோம். அடுத்தது கோஸ் கொஞ்சம் ஆட் பண்ணிடுவோம். இப்போ அப்படியே 2 மினிட்ஸ் நல்லா கொஞ்சம் குக் ஆகணும். கொஞ்சம் ஸ்பீடி இன்க்ரீஸ் பண்ணலாம். இப்போது 3 சர்விங்க்கு வந்து இப்போ நம்ம ரைஸ் வந்து ஆட் பண்ணலாம். கொஞ்சம் ஸ்பீடும் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகிருக்கு, நல்லா தெரியுதுல உங்களுக்கு. இப்போ கொஞ்சம் ஃப்ளேவருக்கு சோயா சாஸ் ஆட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சால்ட்டு, பெப்பர் ஆட் பண்ண போகிறோம். எல்லாமே ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு தடவை ஒரு பேட்ச் ஈவனாக குக் ஆகுன்னு செக் பண்ணுறதுக்கு ஒரு மேனுவல் மிக்சிங் ஒரு தடவை பண்ணிடணும். அதுக்கப்புறம் வச்சிங்கன்னா திருப்பியும் வந்து அந்த பொசிஷனில் வச்சிங்க ஆட்டோமேட்டிக்காக வந்து சிரர் வந்து கியரில் ப்ளேஸ் ஆகி சிரராக ஸ்டார்ட் ஆகிடும். நல்லா சூடாகிடுச்சு, நல்லா குக் ஆகும் தெரிஞ்சிச்சுன்னா ஒரு வாட்டி மேனுவல் மிக்சிங் ஃபைனலாக மிக்ஸ் பண்ணிவிட்டு திருப்பியும் ப்ளேஸ் பண்ணிடுங்க. ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் நல்லா 5 மினிட்ஸ் ஆகிடுச்சு, நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ டில்ட் பண்ணிட்டு ஸ்டிரரை டில்ட் பண்ணிட்டு ஸ்பீட் கண்ட்ரோலை ஆஃப் பண்ணிடுங்க. நீங்கள் க்ளோஸ் அப்படி பார்க்கலாம். இப்போது ஃபுல்லாக வந்து குக் ஆனது தெரிஞ்சிடும். ஸோ இப்போ ஃப்ரைட் ரைஸ் இப்போ ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதை ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா எக் ஃப்ரைட் ரைஸ் வந்து ஆட்டோமேட்டிக் மிஷினில் வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம இதை வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். எனக்கு எந்த விதமான ஒரு பெரிய வேலைப்பாடு இல்லை, மிஷின் பாட்டுக்கு ஓடிட்டு இருக்கு, நம்ம பாட்டுக்கு எடுத்து போடுறது தான். ஈஸியாக வந்து பண்ணிட முடியும். சுட இருக்குது, நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஸோ எக் ஃப்ரைட் ரைஸ் ஃப்ரம் ஆட்டோமேட்டிக் மிஷின் குக் ஒர்க்லேருந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். மிஷினில் பண்ணதில் எந்த விதமான டிஃப்ரென்ஸும் தெரில. இன்னும் கொஞ்சம் உப்பு காரெலாம் போட்டாங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ ஒரு 3 பேருக்கு ரைஸ் பண்ணாங்க. அப் டு 5 பேர் 8 பேர் வரைக்கும் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இன்னும் குவான்டிட்டி அதிகமாக பண்ண தான் இன்னும் எஃபிஷியண்ட்டாக இருக்கும். 8 பேர் 5 to 8 பேர் பண்ணும்போது இன்னும் எஃபிஷியண்ட்டாக இருக்கும், இன்னும் பார்க்குறக்கே ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ ஃப்ரைட் ரைஸ் சூப்பராக இருக்குது. ஸோ இன்னும் இதை வந்து ஒரு பிஸ்னஸாக பண்ணுறவங்களுக்கு என்னென்ன மாதிரி பெனிஃபிட்ஸ் இருக்குது, ஸோ எவ்வளோ வந்து லைக் மேன் பவரில் எவ்வளோ காஸ்ட் கட்டிங் வந்து பண்ண முடியும், எவ்வளோ சேவ் பண்ண முடியும், ஒரு மேன் பவரை டிபெண்ட் பண்ணி இல்லாமல் யார் வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த மிஷின் இருக்குது அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ இதை பற்றிலாம் இன்னும் டீட்டெயிலாக சர்டிஃபைஸ் தெரிஞ்சுக்கலாம், வாங்க போகலாம். ஸோ இந்த மிஷினில் லைக் எப்படி ஃப்ரைட் ரைஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி காமிச்சிருந்தீங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஸோ யார் வேணாலும் இதை வந்து ஆப்ரேட் பண்ணலாம், யாருக்கு வேணாலும் லைக் இந்த ஃப்ரைட் ரைஸ் பிஸ்னஸ்க்குள்ளே வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு, சைனீஸ் ஒரு இது மட்டுமே ஒரு பிஸ்னஸாக பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது என்ன மாதிரி மெக்கானிசமில் கொடுத்துருக்கீங்க, ஸோ இதாவது சென்சார் பேசிஸா இல்லை இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு ஒரு சில விஷயங்கள் இது டெஃபினட் எல்லாமே இது வந்து சர்வீஸ் பேஸ்ட் வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுனால எல்லாம் மெக்கானிக்கல் பேஸ்ட். மோட்டர், அப்புறம் வந்து பெல்ட் டிரைவ், கியர் டிரைவ், ரெண்டுமே கியர் டிரைவ் அண்ட் பெல்ட் டிரைவ். ஸோ எல்லாமே கம்ப்ளீட்லி மெக்கானிசம். ரொம்ப லோடு எடுக்காத இடத்துல தான் பெல்ட் டிரைவ் பிளான் பண்ணியிருக்கோம். ரொம்ப லோடு இருக்கிற இடத்துல வந்து நாங்கள் கியர் பிளான் பண்ணி, ஸோ எல்லாமே வந்து சர்வீஸே வராத அளவுக்கு நாங்கள் பிளான் பண்ணி வச்சுருக்கோம். அதை ஆமாம். ஸோ இதில் என்ன இருக்குது சார், இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இந்த மாதிரி ஒரு விஷயம், இது வந்து நீடில், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த புஷ் டைப் நீடில், இங்கே புஷ் பண்ணால் நீடில் எடுத்து க்ளீன் பண்ணுறதுக்கு. ஸோ இங்கே வந்து ஸ்ப்ரிங் இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி இந்த பம்ப் ஆகும் வந்து ஸ்ப்ரிங் வந்து கரெக்டாக பார்த்துக்கும், அட்ஜஸ்ட் பண்ணலாம். இது கடாய், இது 8 பேருக்கு பண்ணுற மாதிரி நல்லா ஒரு பண்ணுற மாதிரி நல்ல ஒரு கடாய். இது பார்த்தீங்கன்னா ஒரு G11 பர்னர் சொல்லுவாங்க. ஸோ பேசிக் பர்னர். கீழே வந்து ஃப்ளாஞ்சு எல்லாம் ஒரு லைக் ஒரு பேரிங் மாதிரி ஒன்று இருக்குது, எல்லாமே மெக்கானிசம் பேஸ், எல்லாமே மெக்கானிக்கல் பேஸ் தான், சிம்பிள் கான்செப்ட் தான். ஸோ இந்த இடத்துல ஒரு கியர் பாக்ஸ் இருக்குது, இதுதான் வந்து இதையும் ஆப்ரேட் பண்ணது இல்லைங்களா. இந்த சைடு இதுவும் வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க, ஒரு தள்ளி, ஆமாம், ஸ்டாப்பர், தள்ளி வெளியே வர மாதிரி தள்ளி விடுறதுக்கு இல்லை மிக்ஸ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் அது ஸ்டாப்பர். ஸோ ஜென்ரலாக இந்த ஃப்ரைட் ரைஸ் போடும்போது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்துருப்போம், செதறல் நிறையா இருக்கும். லைக் அவங்க குக் பண்ணும்போது நிறைய சுற்றி வந்து வேஸ்டேஜ் நிறையா இருக்கும். ஸோ ஒரு சிக்கன் ரைஸ் ஆர்டர் பண்ணுறாங்கன்னா நிறைய பேர் பார்த்துருப்பாங்க, ஒரு 10 சிக்கன் தான் போடுவாங்க, அதில் ஒரு 4-5 வெளியே விழுந்துரும். ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ இதில் இது பண்ணும்போது அந்த வேஸ்டேஜ், அந்த கிளீன்லினஸ் எல்லாமே இல்லை சார், கிளீன்லினஸ் மெயினாக வந்து எல்லாமே ஹைஜீனாக பண்ணிடலாம். என்ன ஒரு இஷ்யூனா அந்த 8 பேர் 7 பேர் அந்த ரொம்ப தாண்டும் போது கண்டிப்பாக வெளியே வரும். அது நமக்கு அந்த ஒரே நேரத்தில் ஃபுல் கெப்பாசிட்டி அச்சீவ் பண்ண ட்ரை பண்ணும்போது கொஞ்சம் வரதான் செய்யும். பட் ஆனால் ஒரு 4 ரைஸ் 5 ரைஸ் 4 நூடு 3 to 5 ரைஸ் தாராளமாக நல்லா பண்ணலாம். அது ஒரு 3 மெக்கானிசம் தான் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ஸ்விட்ச், இது வந்து ஸ்பீட் கண்ட்ரோலர். ஸ்லோவாக ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா இது வந்து செப்பரேட் மோட்டர் கொடுக்காம ஒரே மோட்டர் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். ஓகே. அண்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அடுப்புக்கு அந்த இது வந்து டெம்பரேச்சர் கண்ட்ரோலர். இது கேஸ் இக்னேட் பண்ணிட்டீங்கன்னா எவ்வளோ டெம்பரேச்சர் வேணுமோ நீங்கள் ஃபிக்ஸ் வந்து சிம்
மீடியம் ஹை அப்படின்னு பிளான் பண்ணலாம். ஸோ ஃபுல் ஸ்பீடும் வச்சாச்சு. ஸோ இதுதான் இதோட ஃபுல் ஸ்பீடு இல்லைங்க, இது ஃபுல் ஸ்பீடில் போகுது. நல்ல ஒரு சிம்பிளான இதாக தான் இருக்குது. ஸோ ஒரு ஃப்ரைட் ரைஸோ இல்லை ஒரு 4 பேர்த்துக்கு ஒரு ஃப்ரைட் ரைஸ் இதில் மேக் பண்ணுறதுக்கு எவ்வளோ டைம் எடுத்துக்கும் சார்? சார் இது வந்து ஒரு 3 to 5 மினிட்ஸில் நம்ம வந்து பிளான் பண்ணலாம், ஃப்ரைட் ரைஸ் பண்ணிடலாம். இப்போ ஜென்ரலாக இந்த மிஷின் இது வரைக்கும் பார்க்குறாங்கன்னா அவங்களுக்கு மேஜராக எனக்கு இருந்த டவுட் என்ன, ஸோ இதுவும் ஒரு மெட்டல் இதுவும் ஒரு மெட்டல், இது ரெண்டும் நம்ம இது வரையும் போது லைக் அந்த இது அந்த மாதிரி மெட்டல் பார்ட்டிகல்ஸ் ஏதாவது ஃபுட்டில் கண்டாமினேட் ஆகுமான்னு கூட நிறைய பேர் யோசிக்கலாம். அது எப்படி சார்? இது எல்லாத கிரேடு வந்து இது 304 கிரேட் சொல்லுவாங்க. கடாய் வந்து எம்எஸ் கடாய். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீடு வந்து அந்த அமௌண்ட் ஆஃப் ஆர்பிஎம் ஸ்பீடு வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக போனால் தான் அதுக்குன்னு வந்து தேயும் போது அந்த பார்ட்டிகல்ஸ் இருக்குது. நாங்கள் ரொம்ப மினிமம் ரொம்ப பேசிக்கான குவார்டர் ஹெச்பியில் வந்து கம்மி ஸ்பீட் தான் கொடுத்துருக்குமே. என்ன இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாம் ஆட்டோமேஷன் பண்ணுறதுனால ஸோ அந்த பாட்டம் கொஞ்சம் படணும், பேசிக்காக லைட்டாக படணும். பட்டாதான் அது வந்து அடியில் இருக்கிற அந்த ஃபுட் பார்ட்டிகல்ஸ்லாம் வந்து மிக்ஸ் ஆகும். ஸோ அந்த பேசிக் ஸ்பீட் தான் வச்சிருக்கோம் நாங்கள். ஓகே, ஸோ அது தாண்டி போச்சுன்னா தான் போனால் தான் அவ்வளோ ரொம்ப ஸ்பீடு பண்ணால் தான் உரையும் அது வந்து தேஞ்சி இதாகும். அந்த மாதிரிலாம் நாங்கள் பேசிக் ஸ்பீட் தான் கொடுத்துருக்கோம். அதுவே லிமிட்டும் செட் பண்ணி வச்சிருக்கோம், அது மேலே போகாது மிஷின். ஸோ அதெல்லாம் டைரெக்டாக அட்டாச் ஆகாது, நம்ம ஃபுட் இருக்கனால அதில் தான் வந்து அந்த இது இருக்கும் இல்லைங்களா? ஸோ இந்த மிஷின் லைக் இது ஒரு கடையில் வந்து எதனால் வாங்கி வைக்கணும்? இதோடைய மேஜர் நம்ம லேபர் அப்படிங்கிறத தாண்டியுமே வேறு என்ன அட்வான்டேஜஸ் இருக்குது சார்? இது வந்து மார்க்கெட்டிங் பர்பஸ் யூஸ் பண்ணலாம் சார். இப்போ வந்து எல்லாருக்கும் வந்து வெளியே அவுட்லெட் இந்த கவுண்டர் டைப் தான் எல்லாரும் ஸ்டால் டைப் கவுண்டர் டைப் தான் பார்க்குறாங்க. ஸோ ஃபாஸ்ட் ஃபுட் செக்மெண்ட்ஸ் அங்கே இருக்க செக்டார்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வச்சு இன்ஸ்டண்ட்டாக வந்து டக்குன்னு கொடுக்குறது தான் அவங்களுக்கு மெயின் மோட்டிவாக பார்க்குறாங்க. ஸோ இது வந்து ஒரு அட்ராக்ஷன் சீக்கிங்காக அதுக்கும் வந்து யூஸ் பண்ணலாம். ஓகே, ஒரு சில இடத்துலலாம் வீடியோஸ்லாம் பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக் ஃப்ரைட் ரைஸ் மேக்கிங்னே வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டே வந்து பண்ணியிருந்தாங்க. கண்டிப்பாக ஒரு கம்பெனி பார்த்தீங்கன்னா இதுக்குன்னே ஃப்ரைட் ரைஸ்லேயும் ஒரு தனியாக வந்து ஒரு ஹோட்டல் ஆரம்பிச்சிருந்தாங்க. ஸோ இது மாதிரி நிறைய பேர் இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ தான் இது வந்து அப்டேட் அளவுக்கு இப்போ தான் ட்ரெண்டில் வந்துட்டு இருக்கு. ஸோ அதனால் நிறைய பேருக்கு ஹெல்ப்ஃபுல் ஆகுன்னு தான் மேஜராக இந்த கவர் பண்ணணும்னு நினச்சோம். ஸோ ஓகே சார், இதோடைய லைக் கீழே என்னென்ன மாதிரி மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணியிருக்கீங்க, இதில் வாரண்டி அண்ட் அதை பற்றி? ஓகே, வாரண்டி 1 year வாரண்டி. அது சொன்ன மாதிரி பெல்ட் அண்ட் கியர் மெக்கானிசம் தான். இது வந்து உங்களுக்கு பெல்ட் சிம்பிளாக வந்து 150-200 ருபீஸ் சிம்பிளாக கிடச்சிரும். ஸோ அதில் வந்து கஸ்டமரே வந்து ஈஸியாக மாற்ற மாதிரி தான் ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். பெல்ட் சீக்கிரமாக கூட போகாது. பேசிக் குவார்டர் ஹெச்பி 0.5 ஹெச்பி நாங்கள் நிறைய விஷயம் பெரிய பவர் கன்சப்ஷனாக தேவைப்படாது. ஸோ இதுக்கு கேஸ் வந்து மேஜராக தேவைப்படும் இல்லைங்களா? சிலிண்டரோடைய இது தேவைப்படும், அவ்வளோதான் விஷயம். சர்வீஸ் வாரண்டி 1 year வாரண்டி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மிஷினோட காஸ்ட் என்ன வருது சார்? இது வந்து 1,35,000 சார். 35,000 1,35,000. ஸோ இப்போ ஒரு நார்மலாக ஒரு ஸ்டாஃப் ஒரு லேபர்னு சொல்ல ஒரு ஸ்டாஃப் ஒரு ஃப்ரைட் ரைஸ் மாஸ்டர் வந்து நம்ம ஹையர் பண்ணோம் அப்படின்னா நல்ல ஒரு ஸ்கில்டு பர்சனாக இருந்தாங்கன்னா என்ன சேலரி மார்க்கெட்டில் போகுது சார்? 15,000 to 20,000 வரைக்கும் போகும். ஒரு 20,000 நல்லா சேலரி இது பண்ணுறவங்க 20,000 வரைக்கும் போகும் இந்த மார்க்கெட்டில் வந்து எதிர்பார்ப்பாங்க. ஸோ ஒரு 20,000னா வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 லட்ச ரூபா தாராளமாக ஆயிடுச்சு. ஸோ இது வந்து 1,35,000. ஸோ ஜஸ்ட் வெஜிடபிள் வந்து கட் பண்ணுற கொடுத்தாங்களோ அவங்களே கூட இதை வந்து மேக் பண்ணிக்கலாம் எப்படின்னு சொல்லி கொடுத்தோம்னா ஒரு ஸ்கில்டு லேபர் தேவை கிடையாது, யார் வேணாலும் பண்ணலாம், யூஸ் பண்ணிடலாம். காஸ்ட் வந்து 6 months ரிட்டர்ன் வந்து பிளான் பண்ணிடலாம். ஸோ மேஜராக இந்த வீடியோ பண்ணுறதுக்கான நோக்கமே வந்து இது லேபர் டிபெண்ட்டாக இல்லை லேபரை தவிர்த்துட்டு இதை பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. ஸோ ஒரு ஸ்கில் லேபருக்கு அஃபோர்ட் லைக் நான் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறேன், என்னால் வந்து 20,000 சம்பளம் கொடுக்க முடியாது அப்படிங்கிறவங்களுக்கு ஆகட்டும், இல்லை வந்து எனக்கு மாஸ்டர் லைக் இந்த மாதிரி இருக்கவங்களை ஹோல்ட் பண்ண முடியல, எனக்கு அவ்வளோ லைக் சின்ன இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறேன், என்னால் அவ்வளோ சேல்ஸ் இருக்குமான்னு தெரில, எனக்கு இனிஷியலாக வந்து நானே கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க ஸ்டாண்டலோனா ஒரு ஃப்ரைட் ரைஸ்க்கு மட்டும் ஒரு ஷாப் ரன் பண்ணோம், நான் ஒருத்தனே ஆரம்பித்து நானே கூட ரன் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்குலாம் கண்டிப்பாக இந்த மிஷின் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் சார். ஸோ இந்த மிஷின் லைக் வாங்கணும் அப்படின்னா எப்படி சார் ரீச் பண்ணலாம் அண்ட் இது எப்படி டெலிவரி பண்ணுவீங்க அண்ட் என்னென்ன மாதிரி விஷயங்கள் இப்போ கடாய் ஆகட்டும் இதுக்கு தேவையான சப்ளிமெண்ட்ஸ்லாம் வேறு ஏதாவது அடிஷ்னலாக இப்போ வேணும் அப்படின்னா என்ன பண்ணுவீங்க சார்? கடாய் அதான் ஓக்கோட சைஸ் ஸ்டாண்டர்டாக கொடுத்துருக்கோம். ஸோ டபுள் பேக்கிங் பண்ணி நாங்கள் ஸ்டெச் ஃபிலிம் கார்ட்போர்ட் பாக்ஸ்லாம் போட்டு பக்காவாக வந்து பேக் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஃபோன் பண்ணி அட்வான்ஸ் பேமெண்ட் பண்ணாங்க, ரெடி பண்ணிட்டு நாங்கள் ஒரு 15 days வந்து ரெடி பண்ணி அனுப்பிச்சிருவோம். ஸோ இப்போ இந்த மாதிரி மிஷின் டிபெண்ட் பண்ணி ஒரு கடையை ரன் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இன்னொன்று இருக்கும், இதில் சோலாரில் ரன் பண்ணலாமா இல்லை ஜென்ரேட்டரில் கரண்ட் போயிடுச்சுன்னா ஜென்ரேட்டரில் ரன் பண்ணலாமா நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க. ஸோ அதுக்கான இது எப்படி சார்? இது சார் இது அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி கெப்பாசிட்டி 250 watts கம்மி கெப்பாசிட்டி தான். ஸோ நீங்கள் இன்வெர்டர் யூஸ் பண்ணுற அந்த பேக்கப் சிஸ்டத்துலேயும் நீங்கள் பண்ணலாம், ஜென் செட்லேயும் பண்ணலாம். ஓகே, சோலாரில் இது பண்ண முடியுமா? சோலார் அதான் மெயின் உங்களுக்கு ப்ளக் பாயிண்ட்லேருந்து எல்லாமே வந்து யூசேஜ் தான் வந்து பேக்கப் பவர் இதுதான், அதனால அது ப்ராப்ளம் கிடையாது. ஸோ இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக நிறைய பேருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துக்கும்னு நினைக்கிறேன் சார். சார் இந்த மாதிரி அடுத்து வேறு என்னென்ன மாதிரி இன்னோவேட்டிவான மிஷின்ஸ் அப்கமிங்கில் இருக்குது, ஸோ அதை பற்றி நம்ம என்னென்னலாம் பார்க்கலாம்? அதுதான் சார், நாங்கள் இப்போ மெயினாக வந்து இந்த கேஸ் சேவிங் எக்யூப்மெண்ட்ஸ் தான் இப்போ மெயினாக கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். நிறைய R&Dயில் போயின்னு இருக்கு. ஸோ எலக்ட்ரிக்கல் அண்ட் கேஸ் சேவிங் எக்யூப்மெண்ட்ஸ் பல்க் குக்கிங்க்கு இது நாங்கள் பிளான் பண்ணிட்டு இருக்கோம். அப்புறம் ஸ்டால் கவுண்டர்ஸ் இதெல்லாம் வந்து நாங்கள் டிசைன் ஓடின்னு இருக்கு. ஸோ சீக்கிரமாக வந்து அப்டேட் பண்ணுவோம். ஸோ ஏன் வந்து
ஒருத்தங்க குக்மேட் ப்ரிஃபர் பண்ணணும். ஸோ நிறைய பேர் இருந்தாலும் ஏன் வந்து குக்மேட் ப்ரிஃபர் பண்ணணும்? ஸோ குக்மேட் எல்லாம் 100% மேனுஃபேக்சரிங் தான். எல்லாமே வந்து இந்தியன் பேஸ்ட் ப்ராடக்ட்ஸ், ஸ்பேர்ஸ் எல்லாமே வந்து இந்தியன் பேஸ்டு தான். ஸோ அதே மாதிரி மோர் தென் தட் கஸ்டமைசேஷன் அண்ட் சர்வீஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமைசேஷன் அவங்க ஏற்ற மாதிரி பிளான் பண்ணி கொடுக்குறது தான். சிலதெல்லாம் வந்து அங்கே இருக்க பார்த்தது எல்லாமே ஸ்டாண்டர்ட் ப்ராடக்ட்ஸ் தான். ஸோ இங்கே வந்து செப்பரேட் டிசைன் பண்ணி லே அவுட் பிளான் பண்ணி ஒரு செப்பரேட் இன்ஜினியர் அலோகேட் பண்ணி அவங்க இடத்த சைட்டை விசிட் பண்ணி என்ன எவ்வளோ பேர் 100 people கெப்பாசிட்டி 150 people கெப்பாசிட்டி பார்த்து அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி கொடுக்குறது தான் எங்கள் மெயின் ப்ராஜெக்ட் ஓரியன்ட் கம்பெனி அது. ஸோ இந்த மாதிரி செட்டப், இந்த மிஷின் வாங்கி யாராவது பிஸ்னஸ் பண்ண நினைக்கிறவங்க, ஸோ இந்த மாதிரி ஒரு ஹியூமன் நிற்கிற மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர் மட்டும் ஒரு அட்ராக்ஷனுக்காக வச்சோம் அப்படின்னா இன்னும் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி செட்டப் முன்னாடி பேசிட்டு இருந்தேன். ஸோ கண்டிப்பாக அதை வாங்குறவங்க அந்த மாதிரி கூட ட்ரை பண்ணலாம். அந்த மாதிரி கஸ்டமைசேஷன் ஆல்ரெடி கண்டிப்பாக பண்ணலாம். எந்த விதமான கஸ்டமைசேஷன் நேம்ஸ் தாராளமாக பண்ணலாம். ஸோ நிறைய விஷயங்கள் அந்த மிஷின் பற்றி பார்த்துருந்தோம் சார். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பாக இந்த மிஷினுக்கான என்கொயரிஸ் அண்ட் நிறைய பேர் இதை பற்றி வாங்கணும், இதை பற்றி எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சி உங்ககிட்ட காண்டாக்ட் பண்ணுவாங்க. நல்லா பண்ணி கொடுங்க சார். தேங்க்யூ. ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குக்மேட்டில் இருக்கக்கூடிய ஆட்டோமேட்டிக் ஃப்ரைட் ரைஸ் சைனீஸ் மேக்கிங் மிஷினை பற்றி இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பார்த்துருந்தோம். ஸோ இந்த மாதிரி இன்னும் நிறைய இன்னோவேட்டிவான மிஷினரிஸ், ஃபுட் பேஸ்ட் மிஷினரிஸ் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வீடியோலாம் நான் ஆல்ரெடி வந்து நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கேன். அது பார்க்காம இருந்தீங்கன்னா லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மிஷினோடைய இது வந்து எப்படி வாங்குறது, எப்படி வந்து பிஸ்னஸ் பண்ணுறது, இதில் இந்த மாதிரி இன்னும் இனோவேஷன் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இது ரிலேட்டடான என்கொயரிஸ் இருந்தது அப்படின்னா குக்மேட்டோட காண்டாக்ட் நம்பர், அட்ரஸ், லொகேஷன் மற்ற எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ மீண்டும் அடுத்த நல்ல வீடியோஸ் சந்திக்கும் வரை உங்களிடம் வரைபடுவது உங்கள் பிசினஸ் விக்னேஷ். இந்த மாதிரி நிறைய இனோவேட்டிவான பிசினஸ் ரிலேட்டான வீடியோஸ் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ மீண்டும் அடுத்த வீடியோஸ் சந்திக்கலாம். நன்றி.